Hello techies, Vivo recently India Vivo Y75 smartphone 4G variant நல்லா தகதகன் மீண்ட மாதிரி கலர்ஃபுல்லான ஐ கேட்சியான டிசைன் கொடுத்து 44 மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா 44 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்லாம் கொடுத்து 21000 ரூபாய் பிரைஸ் பாயிண்ட் லான்ச் பண்ணிருக்காங்க. 21000 க்கு நான் சொன்னதெல்லாம் தாண்டி ஆஃப்லைன் கஸ்டமர்ஸ் இந்த Y75 ஸ்மார்ட்போன் சூஸ் பண்றதுக்கு வேற என்னவெல்லாம் இந்த போன்ல இருக்கு அன்பாக்சிங் பண்ணி பார்த்தறலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் யூஸ் ஆகும்னு தோணுச்சுனா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்தி மறக்காம உங்க டெக் பண்ணி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது ரிவ்யூ இன்டெல்லாம் கிடையாது, ரீட்டைல் யூனிட் தான். பவர் மொபைல்ஸ் அப்படிங்கிற மல்டி பிராண்ட் மொபைல் ஷோரூம் தான் இந்த ஸ்மார்ட் ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ். இந்த ஷோரூம்ல ஓப்போ, விவோ, சாம்சங் ஸ்மார்ட் ஃபோன் தாண்டி ஆன்லைன்ல மட்டும் சேல் பண்ணக்கூடிய ரெட்மி, ரியல்மி, போகோ, இன்ஃபினிக்ஸ், டெக்னோ இந்த பிராண்டோட எல்லா ஸ்மார்ட் ஃபோனும் அவைலபிளா இருக்கு. கூடவே எக்ஸைட்டிங் ஆஃபர்ஸோட இவங்களுக்கு ஈரோடு, திருப்பூர், கரூர் டிஸ்ட்ரிக்ட் சுத்தி ஒரு 7 இடங்கள்ல ஷோரூம் அவைலபிளா இருக்கு. அங்க எல்லாம் போய் விசிட் பண்ணுங்க. இல்ல தமிழ்நாட்டோட மத்த பக்கம் இருக்கீங்க அப்படின்னா கொரியர் சர்வீஸ் ஆஃபர் பண்றாங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் சைடுல ஷோ பண்ற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்மார்ட் ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணலாம். இதுதான் விவோ Y75 பாக்ஸ் ஃப்ரண்ட்ல போனோட இமேஜ் பிரிண்ட் பண்ணிருக்காங்க. அங்க பார்த்தாலே தெரியும் நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு. மேல விவோ Y75 அப்படிங்கறது மென்ஷன் பண்ணிருக்காங்க. பாக்ஸ் சைடுல விவோ அப்படினு இருக்கு. டாப் அண்ட் பாட்டம் எம்டியா தான் இருக்கு. பாக்ஸ்க்கு பேக் சைடு பாத்தீங்கன்னா போனோட ஹைலைட் அண்ட் ஸ்பெக்ஸ் நான் ஆல்ரெடி சொன்னேன். அந்த 44 MP செல்ஃபி கேமரா, 44 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், 8GB RAM கொடுத்திருக்கதா மென்ஷன் பண்ணிருக்காங்க. மொத்தமாவே ஹைலைட் அண்ட் ஸ்பெக்ஸ்னா இவ்வளவு தான் இருக்கு. அதுபோக நம்மட்ட கலர் ஆப்ஷன் டான்சிங் வியூஸ் அப்படிங்கறத மென்ஷன் பண்ணிருக்காங்க. 8GB RAM 128GB வேரியன்ட் தான் இருக்கு. அத தான் 21000 க்கு சேல் பண்றாங்க. பட் இங்க MRP 26000 போட்டுருக்காங்க. நல்ல வேளை அந்த பிரைஸ்ல சேல் பண்ணல. எப்பவும் போல பாக்ஸ்க்கு மேல கீழ எல்லா பக்கமே மேட் இன் இந்தியா அப்படிங்கறத மென்ஷன் பண்ணிருக்காங்க. இப்ப சீல பிரிச்சிட்டு பாக்ஸ் ஓபன் பண்ணலாம். உள்ள எடுத்து குட்டியா வியூ அப்படினு போட்டு இன்னொரு பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. அந்த பாக்ஸ்ல ரெகுலர் புக்லெட்ஸ், அதுக்கு அப்புறம் TPU கேஸ் இருக்கு. கேசிங் நல்லா குவாலிட்டியாவே இருக்கு. கேஸ்க்கு இன்ன சைடு ஒரு டெக்ஸ்சர் ஃபினிஷ் மாதிரி கொடுத்திருக்காங்க. சோ போன் அதை வச்சு யூஸ் பண்றப்ப grip நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட் ஐட்டமே போன் தான் இருக்கு. போன் எடுத்து ஓரமா வச்சிட்டு பாக்ஸ்ல நல்லா கொடுத்திருக்காங்கன்னு பார்த்தலாம். இங்க IMEI ஸ்டிக்கர்ஸ், 44 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் IP to Type C சார்ஜிங் கேபிள், அதுக்கு அப்புறம் இயர்போன்ஸும் பாக்ஸ்ல கொடுத்திருக்காங்க. இந்த பிரைஸ் பாயிண்ட்க்கு மேக்ஸிமம் எந்த பிராண்டும் பாக்ஸ்ல இயர்போன்ஸ் எல்லாம் கொடுக்கறது இல்ல. பட் விவோ இன்னமும் கொடுத்திருக்கிறது நல்ல விஷயம் தான். அதுக்காக தான் பிரைஸ் எவ்வளவு அதிகமா சேல் பண்றாங்களோ அதை பத்தி வீடியோ லாஸ்ட்ல பேசலாம். இங்க அந்த இயர்போன் ஆப்பிளோட ஏர்பட்ஸ் டைப்ல எப்பவும் பார்க்குற மாதிரி தான் இருக்கு. Type C to 3.5 அந்த கனெக்டர் கொடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த போன்ல 3.5 ஜாக் கிடையாது. சிம் இன்ஜெக்டர் பின் கொடுத்திருக்காங்க. இங்க ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் கொடுத்திருக்காங்க. இப்போ போனுக்கு மேல இருக்க பிளாஸ்டிக் கவர் ரிமூவ் பண்ணலாம். போன் ஃபர்ஸ்ட் இம்ப்ரஷன்ஸ் லுக் வைஸ் வேற லெவல்ல இருக்கு. ரொம்ப ஒரு டிஃபரண்டான டிசைன், பிரீமியமான டிசைன் இங்க கொடுத்திருக்காங்கனே சொல்லலாம். வெயிட் ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி தான் இருக்கு. இப்போ போன் ஆன் பண்ணலாம். ஆன் ஆகுற பிசிக்கல் எலிமெண்ட்ஸ் பார்த்தலாம். போனுக்கு ரைட் ஹேண்ட் சைடு வால்யூம் லாக்கர்ஸ், பவர் ஆன் ஆஃப் கீ கொடுத்திருக்காங்க. பாட்டம்ல ஸ்பீக்கர் கிரில், சார்ஜிங் போர்ட், அதுக்கு அப்புறம் பிரைமரி மைக், ஹைபிரிட் சிம் ஸ்லாட் கொடுத்திருக்காங்க. இங்க ரெண்டு சிம் போடலாம். இல்லனா ஒரு சிம் ஒரு மைக்ரோ SD கார்டு உங்களால யூஸ் பண்ண முடியும். ஒரு டிபி வரைக்கும் உங்களால மைக்ரோ SD கார்டு யூஸ் பண்ணிக்க முடியும். லெஃப்ட் சைடு ஃபுல்லாவே எம்டியா தான் இருக்கு. டாப்ல செகண்டரி மைக் கொடுத்திருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஃப்ரீ அப்ளைடா ஒரு ஸ்கிராட்ச் கார்டு கொடுத்திருக்காங்க. அது போக செல்ஃபி கேமராக்கு ஒரு வாட்டர் ஆஃப் ஸ்டைல் நாட்ச் கொடுத்திருக்காங்க. ஆல்சோ இயர் பீஸ் இருக்கு. இப்போ போனை செட்டப் பண்ணலாம். செட்டப் பண்றப்ப ரெக்கமெண்டட் சர்வீஸ் அப்படின்னு போட்டு ஸ்மார்ட் அப்கிரேட், பர்சனலைஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் இதெல்லாம் ஆன்ல இருக்கும். இதெல்லாமே ஆஃப் பண்ணி வச்சுக்கங்க. அப்பதான் யூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இங்க செட்டப் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டிஃபால்ட்டா கூகுள் ஆப்ஸ் ஒரு சில விவோட ஆப்ஸ் கொடுத்திருக்காங்க. அது போக தேவையில்லாத ஏகப்பட்ட ப்ளோட்டர் ஆப்ஸ் இருக்கு. பட் அது எல்லாமே அன்இன்ஸ்டால் பண்ற ஆப்ஸ் கொடுத்திருக்காங்க. நீங்க போனை செட்டப் பண்ணி அந்த தேவையில்லாத ஆப்ஸ் எல்லாத்தையுமே அன்இன்ஸ்டால் பண்ணீங்க. இல்லைன்னா அந்த ஆப் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கும். சோ டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு நிச்சயமா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இப்போ ஸ்ட்ரைட்டாவே இந்த போனோட சாஃப்ட்வேர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்மார்ட் போன் FunTouch OS 12 ரன் ஆகுது. ஓகே, FunTouch OS ல இருக்க எல்லா ஃபீச்சர்ஸ் இந்த ஸ்மார்ட் போன்ல கொடுத்திருக்காங்க. இங்க ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா அந்த பேட்டரி பர்சன்டேஜ் எல்லாம் உங்களுக்கு தெரியாது. வேணும் அப்படின்னா பேட்டரியில போய் அதை ஷோ பண்ண மாதிரி நீங்க வச்சுக்க முடியும். அது போக எப்பவும் போல டைனமிக் எஃபெக்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. நீங்க சார்ஜ் பண்றப்ப அதுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேன் அன்லாக் பண்றப்பலாம் அந்த அனிமேஷன் மாறி வர மாதிரி நீங்க எஃபெக்ட்ஸ் வச்சுக்க முடியும். எல்லாமே FunTouch OS ரொம்ப சூப்பரா இருக்கு. பட் Android அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் போன் Android 11 அப்டேட் தான் கொடுத்திருக்காங்க. Android 12 அப்டேட் வந்துரும் அப்படின்னு சொல்லி விவோ தரப்புன்னு சொல்லிருக்காங்க. பட் எப்பவுமே விவோ அப்படின்னா என்னதான் அப்டேட் ஒழுங்கா கொடுக்கனாலும் அவங்க ஸ்மார்ட் போன் லான்ச் பண்றப்ப அப்போதைக்கு இருக்க லேட்டஸ்ட் விவோட தான் லான்ச் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் இதுக்கு முன்னாடி லான்ச் பண்ண எல்லா ஸ்மார்ட் போனுமே இருந்துச்சு. பட் இந்த ஸ்மார்ட் போன்ல இன்னமும் Android 11 அப்டேட் கொடுத்திருக்காங்கன்னு தெரியல. இங்க நல்லாவே சொதப்பி வச்சிருக்காங்க. இங்க செக்யூரிட்டி அப்டேட்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்க்கான அப்டேட்டோட இருக்கு. ஆல்சோ நம்ம இருக்கிறது 8GB RAM வேரியன்ட். இங்க 4GB எக்ஸ்டெண்டட் RAM ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அதாவது ரோமே RAM ஆக்ட் ஆகும்ல அந்த விர்ச்சுவல் மெமரி ஆப்ஷன் அத இங்க கொடுத்திருக்காங்க. 128GB ஸ்டோரேஜ்ல 105GB பக்கமா யூசருக்கு இங்க அவேலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் ஹார்ட் வேல்யூன்னு பாத்தீங்கன்னா இங்க ஹெட்டுக்கு 1.03 வாட் பெர் கேஜி இருக்கு. பாடிக்கு 0.66 வாட் பெர் கேஜி கொடுத்திருக்காங்க. ஹெட்டுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி இருந்தாலும் பாடிக்கு ரொம்ப கம்மியா கொடுத்திருக்காங்க. சோ இங்க ஹார்ட் வேல்யூ வரப்ப நல்லா டீசன்ட்டாவே பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்மார்ட் போனோட முக்கியமான பாயிண்ட், இந்த ஸ்மார்ட் போன் வாங்குறதுக்கு முக்கியமான ரீசன் டிசைனுக்கு வரலாம். இந்த ஸ்மார்ட் போன் கையில எடுத்ததையும் அந்த டிசைன் எப்பவும் போல வேற லெவல்ல இருக்கு. நம்ம இருக்கிறது டான்சிங் வேவ் அப்படிங்கிற கலர் ஆப்ஷன். பேக் சைடு பாத்தீங்கன்னா அப்படியே எரிமலை குளவமா இருக்கும். 2-3 கலர் மாறி மாறி இருக்கும். நீங்க இண்டோர்ல வச்சு யூஸ் பண்ணாலும் சரி, டைரக்ட் சன்லைட்ல வச்சு யூஸ் பண்ணாலும் சரி, அந்த டிசைன் ரொம்ப ஐ கேட்சியா அட்ராக்டிவா இருக்கு. இது போக மூன்லைட் ஷேடோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் கலர் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இங்க கிளாஸ் பில்ட் தான் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு இந்த 20000 ரூபாய் பட்ஜெட்ல மேக்ஸிமம் எந்த பிராண்டும் கிளாஸ் பேக் ஆஃபர் பண்றது கிடையாது. விவோவே இந்த பட்ஜெட்ல சேல் பண்ணிட்டு கூடிய மத்த ஸ்மார்ட் போன் இல்ல கிளாஸ் பேக் கொடுக்கிறது இல்ல. ஒரு மாதிரி கிளாஸும் மேட்டு கலந்து டிஃபரெண்டா
டிஃபரெண்டான ஃபினிஷ் தான் கொடுத்துருந்தாங்க. பட் இங்க அந்த பியூர் கிளாஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரிஃப்ளெக்ஷன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மூன்லைட் சைடு அப்படிங்கிற பிளாக் கலர் ஆப்ஷன்லயும் நல்லா ரிஃப்ளெக்டிவ் ஆகிற மாதிரி தான் இருக்கு. நம்ம இருக்க இந்த டான்சிங் யூஸ் கலர்லயும் சொல்லவே வேண்டியதில்லை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப நல்லா ரிஃப்ளெக்டிவா இருக்கு. இங்க கிளாஸ் பேக் கொடுத்ததுனால ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் மேட்சஸ் எல்லாம் நல்லாவே அப்சர்வ் பண்ணுது. இங்க டிசைன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பிரைஸ் பாயிண்ட்ல நான் ரொம்ப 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 இம்ப்ரெஸ் தான் சொல்லணும். இந்த போனை பார்த்ததுமே எனக்கு பிடிச்சிருச்சு. என்னதான் ரேட் அதிகமா இருந்தாலும் என்னதான் மற்ற ஃபீச்சர்ஸ் எல்லாம் கம்மியா இருந்தாலும் இந்த டிசைனுக்காகவே இந்த ஸ்மார்ட் போன் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இங்க டிசைன் கொடுத்து வச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு டிஃபரெண்ட் ஃபீலிங் கல்ச்சனே சொல்லலாம். இங்க டாப் ரெக்டாங்குலர் மாடியூல்ல ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. பாட்டம்ல விவோ அப்படிங்கிற பிராண்டிங் மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு அந்த கலர் ஆப்ஷன் மட்டும் கிடையாது, இங்க வெயிட் அதுக்கப்புறம் திக்னஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் கொடுத்துருக்காங்க. இங்க 172 கிராம் தான் வெயிட் இருக்கு. ஆல்சோ இங்க 7.41 mm தான் திக்னஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம இருக்க டான்சிங் வேவ் கலர் ஆப்ஷன் இருக்கு. இதே அந்த பிளாக் கலர் அந்த மூன்லைட் கலர் ஆப்ஷன் போனீங்கன்னா 7.36 mm தான் திக்னஸ் இருக்கு. சோ 1 இயர்ல யூஸ் பண்றதுக்கு இந்த ஸ்மார்ட் போன் ரொம்ப ரொம்ப காம்பாக்டா கம்ஃபர்டபுளா இருக்கு. இந்த பட்ஜெட்ல ஒரு நல்ல டிசைன் ஒரு காம்பாக்டான சைஸ்ல ஒரு ஸ்மார்ட் போன் வாங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா Vivo Y75 4G ஸ்மார்ட் போன் நீங்க சூஸ் பண்ணலாம். வெயிட் இந்த அளவுக்கு கம்மியா கொடுத்ததுனால இந்த ஸ்மார்ட் போன்ல ஒரு சில காம்ப்ரமைஸ் இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 3.5 mm ஹெட்ஃபோன் ஜாக் இந்த ஸ்மார்ட் போன்ல கட் பண்ணிட்டாங்க. ஆல்சோ ஹைபிரிட் சிம் ஸ்லாட் போறதுக்கு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. பேட்டரின்னு பாத்தீங்கன்னா 4050 mAh தான் கொடுத்திருக்காங்க. இந்த பட்ஜெட்ல மேக்ஸிமம் பிராண்ட் 5000 mAh 6000 mAh கொடுத்திருக்காங்க. பட் 4000 mAh அந்த அளவுக்கு பெஸ்டான டீல் மாதிரி தெரியல. பட் எப்பவுமே ஃபன் டச் OSல பேட்டரி ஆப்டிமைசேஷன் ரொம்ப பெஸ்டா இருக்கும். சோ இந்த 4000 mAh நார்மல் யூசேஜ்க்கு நிச்சயமா இந்த ஸ்மார்ட் போன் ஒரு நாளைக்கு தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா கூட இங்க பாக்ஸ்லயே 44 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அதை யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணீங்கன்னா கன்ஃபார்மா ஒரு 40 நிமிஷத்துக்குள்ள உங்களால 0 இருந்து 100% சார்ஜ் பண்ணிக்க முடியும். சார்ஜிங் ஸ்பீட்ல எந்த குறையுமே இல்ல, ரொம்ப ஃபாஸ்டா தான் இருக்கு. ஃபாஸ்ட் சார்ஜிங் வரப்ப இந்த Y சீரிஸ் ஸ்மார்ட் போன்ல நல்லாவே அப்டேட் பண்ணிருக்காங்க. எப்பவும் போல அந்த 18 வாட் 34 வாட் கொடுத்து சாவடிக்காம 44 வாட் கொடுத்தது ஒரு நல்ல அப்டேட்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் அப்படியே டிஸ்ப்ளே பாத்தீங்கன்னா இங்க ஃப்ரண்ட்ல 6.44 இன்ச் ஃபுல் HD பிளஸ் ரெசல்யூஷன்ல சூப்பர் AMOLED பேனல் யூஸ் பண்ணிருக்காங்க. சோ மல்டிமீடியா எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும் இந்த ஸ்மார்ட் போன்ல வேற லெவல்ல இருக்கு. இங்க டார்க் மோட் ஆப்ஷன்லாம் கொடுத்திருக்காங்க. அதை எனேபிள் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா யூஸ் பண்றதுக்கு ஒரு பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். AMOLED பேனல்ல பிளாக் கலர் மாதிரி டார்க் கலர்ஸ்லாம் நல்லா விவிடா ரிச்சா இருக்கு. நிச்சயமா மல்டிமீடியா எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இந்த ஸ்மார்ட் போன் ரொம்ப சூப்பரா இருக்கும். பட் இங்க 60 Hz தான் ரிஃப்ரெஷ் ரேட் கொடுத்திருக்காங்க. அந்த இடத்துல நல்லாவே காம்பன்சேட் பண்ணிட்டாங்க. இதனால என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா பேட்டரி லைஃப் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி பேட்டரி ரொம்ப கம்மியா தான் கொடுத்திருக்காங்க. சோ அதை இது மேனேஜ் பண்ண அப்படின்னு சொல்லலாம். பட் எனிவே இந்த பிரைஸ் பாயிண்ட்க்கு ஒரு 90 Hz ரிஃப்ரெஷ் ரேட் ஆச்சு இந்த ஸ்மார்ட் போன்ல கொடுத்திருக்கணும். அந்த இடத்துல விவோ நல்லாவே சொதப்பிட்டாங்க. ஆல்சோ இங்க இன்னும் அந்த பழைய வாட்டர் ஆஃப் ஸ்டைல் நாட்ச் தான் கொடுத்திருக்காங்க. நாட்ச் கொஞ்சம் பெருசா தான் இருக்கு. அதுக்கு முக்கியமா ரீசன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 44 மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்திருக்காங்க. பட் கீழ இருக்க பெசல் நல்லாவே தின்னா கொடுத்திருக்காங்க. அதனால 90% மேல ஸ்கிரீன் டு பாடி ரேஷியோ அச்சீவ் பண்ணிருக்காங்க. நீங்க அதிகமா மூவிஸ் வீடியோஸ் எல்லாம் பாப்பா அப்படினா நிச்சயமா இந்த ஸ்மார்ட் போன் சூஸ் பண்ணலாம். இங்க மல்டிமீடியா எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி பேசுறப்ப ஆடியோ குவாலிட்டி பத்தி பேசியாகணும். இங்க பாட்டம்ல சிங்கிள் ஸ்பீக்கர் தான் கொடுத்திருக்காங்க. அதுல இருந்து வர ஆடியோ அவுட்புட் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ரொம்ப மொக்கையாவும் இல்ல, ரொம்ப சூப்பராவும் இல்ல. ஆல்சோ இந்த டிஸ்ப்ளேல நல்ல பிரைட்னஸ் கொடுத்திருக்காங்க. இன்டோர்ல வச்சு யூஸ் பண்ணாலும் சரி, அவுட்டோர்ல டைரக்ட் சன்லைட்ல வச்சு யூஸ் பண்ணாலும் சரி, டிஸ்ப்ளே விசிபிலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. ஆல்சோ அந்த ஐ கம்ஃபர்ட் அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. நீங்க அதிகமா ஆன்லைன் கிளாஸ் படிக்கிறதுக்கு உங்க ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணீங்க அப்படினா அதை எனேபிள் பண்ணி வச்சுட்டு உங்க ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணீங்கன்னா ப்ளூ லைட் ஃபில்டர் பண்ணி yellow கலர்ல காட்டும். சோ உங்க கண்ணுக்கு பெருசா எந்த பாதிப்பும் இருக்காது. எனவே இங்க டிஸ்ப்ளே வரப்ப டீசென்ட்டா இருக்கு. கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ரேட் மட்டும் அதிகமா கொடுத்தாங்கன்னா வேற லெவல்ல இருந்திருக்கும். எப்படி இந்த ஸ்மார்ட் போனோட மெயின் செல்லிங் பாயிண்ட் டிசைனோ அதே மாதிரி இன்னொரு மெயின் செல்லிங் பாயிண்ட் கேமரா, அதுவும் குறிப்பா செல்ஃபி கேமரா. இந்த ஸ்மார்ட் போன்ல ஃப்ரண்ட்ல 44 மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்திருக்காங்க. நீங்க ஹை ரெசல்யூஷன்ல வச்சு போட்டோ எடுத்தீங்கன்னா அந்த 44 MP ல அவுட்புட் ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த பியூட்டி மோட்ல ஆஃப் பண்ணி வச்சு எடுத்தீங்கன்னா இங்க டீசென்ட்டான அவுட்புட் உங்களுக்கு வரதுனே சொல்லலாம். அந்த பியூட்டி மோட்ல வச்சு எடுத்தீங்கன்னா எப்பவும் போல ஸ்மார்ட் போன் பார்க்குற மாதிரி பவர் அடிச்சு தான் உங்களுக்கு அவுட்புட் ப்ரொடியூஸ் பண்ணும். சோ அதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சு எடுங்க. இங்க அவுட்புட் நல்லா டீசென்ட்டாவே இருந்துச்சு சொல்லலாம். பட் இந்த 44 மெகாபிக்சல் செல்ஃபி கேமராவை விவோவோட V சீரிஸ் ஒரு சில ஸ்மார்ட் போன்ல நாம பார்த்தோம். அது எல்லாத்துலயுமே வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா அந்த அளவுக்கு பெஸ்டான ஆப்டிமைசேஷன் இந்த Y75 4G ஸ்மார்ட் போன்ல பண்ணலையோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா எல்லா ஸ்மார்ட் போனுமே நம்ம சேனல்ல கவர் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்துலயுமே அவுட்புட் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஏன் அந்த செல்ஃபி கேமரா செக்மெண்ட் பெஸ்ட்னே சொல்லலாம். 30,000 40,000 சேல் பண்ற ஸ்மார்ட் போனோட அந்த அளவுக்கு செல்ஃபி கேமரா குவாலிட்டி இருந்தது இல்ல. அது கூட கம்பேர் பண்றப்ப இங்க கொஞ்சம் சும்மா தான் இருந்தது. பட் இந்த செக்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 44 மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சொல்லணும். கலர் ரீப்ரசன்ட் டைனமிக் ரேஞ்ச் எல்லாமே பெஸ்டா இருந்துச்சு. இன்டோர்ல எடுத்தீங்கன்னா குவாலிட்டி கொஞ்சம் அடிவாங்க தான் செஞ்சது. பட் நல்ல லைட்டிங் கண்டிஷன்ல அவுட்டோர்ல எடுக்கிறப்ப செல்ஃபி கேமரா குவாலிட்டி இங்க சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லணும். இந்த கேமரா யூஸ் பண்ணி உங்களால 1080 fps வீடியோ கட் பண்ண முடியும். அப்படியே ரியர் கேமரா போனீங்கன்னா அங்க பெருசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. 50 மெகாபிக்சல் பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க. ஹை ரெசல்யூஷன் வச்சு எடுத்தீங்கன்னா 50 MP மோட்ல எடுக்க முடியும். இந்த போனை வாங்குனீங்கன்னா ஹை ரெசல்யூஷன் வச்சு மட்டும் எடுங்க. அப்பதான் குவாலிட்டி ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அவுட்டோர்ல நல்ல லைட்டிங் கண்டிஷன் எடுக்கிறப்ப குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுக்கு வந்து 8 மெகாபிக்சல் அல்ட்ரா வைட் சென்சார், கடைசி 2 மெகாபிக்சல் மேக்ரோ சென்சார் கொடுத்துருக்காங்க. அல்ட்ரா வைட் சென்சார் கூட ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. மேக்ரோ சாம்பிள்லாம் இங்க சுத்தமா ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்ல. எனவே இந்த ஸ்மார்ட் போன்ல செல்ஃபி கேமரா நல்லா இருந்தது. பேக் சைடு கொடுத்துருக்க ரியர் கேமரா அவுட்டோர்ல எடுக்கிறப்ப ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. எல்லாமே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் மட்டும் தான். கடைசியா இந்த ஸ்மார்ட் போன் பவர் பண்ற இடத்துல ரொம்பவே பவர்ஃபுல்லான ரொம்பவே ஃபாஸ்டான வேற எந்த ஒரு பிராண்ட் இதுவரை கொடுக்காத மீடியாடெக்கோட ஹீலியோ G96 ப்ராசஸர் யூஸ் பண்ணிருக்காங்க. ஆமா வேற எந்த ஒரு பிராண்டுமே இது வரைக்கும் 20,000க்கு மேல எல்லாம் பிரைஸ் வச்சு இந்த ப்ராசஸர் கொடுத்தது இல்ல.
பட் விவோ இந்த Y75 4G ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல ப்ராசஸர் தான். 15000 பிரைஸ் பண்ணி லான்ச் பண்ணியிருந்தாங்க. நான் பெருசாக குறை சொல்ல மாட்டேன். பட் இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் ஆஃபர் டைமில் 10,000 கூட G96 ப்ராசஸர் கூடிய ஸ்மார்ட் ஃபோன் அவைலபிளாக இருக்குது. ரீசெண்டாக கூட அந்த ப்ராசஸர் கூடிய ஸ்மார்ட் ஃபோனில் வாங்கி நம்ம சேனலை கவர் பண்ணியிருந்தோம். அதே பர்ஃபார்மன்ஸ் தான் உங்களுக்கு 21,000 கிடைக்குது. அப்படிங்கிறப்ப அவ்வளோ ஆஃப் த பிரைஸ் போட்டு வாங்குறதுக்கு யாரும் ரெடியாக இருக்க மாட்டாங்க. அப்படியே ஆஃப்லைன் கஸ்டமர்ஸை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி லான்ச் பண்ணியிருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பிரைஸ் கம்மியாக ஒரு 17,000 18,000 சேல் பண்ணியிருக்கலாம். பட் 20,000 அப்படிங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமான பிரைஸ் வந்து தோணுது. ஆல்சோ இன்னைக்கு தேதிக்கு 20,000 மேலே காசு போட்டு 4G ஃபோன் வாங்க நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே போய் கமெண்ட் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க அந்த ஐகேச்சியான சூப்பரான டிசைன், 8GB ரேம், 44 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா, அதுவும் V சீரிஸில் பார்க்குற மாதிரி ரொம்ப சூப்பராக இல்லை, ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்குது. ஆல்சோ 44 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட். இந்த ரீசன்காகலாம் இந்த ஸ்மார்ட் ஃபோன் சூஸ் பண்ணலாம். பட் என்ன பொறுத்த வரைக்கும் லோ ரிஃப்ரெஷ் ரேட் அதை கூட பெரிய கன்சர்னாக சொல்ல வேண்டியதில்லை. பட் Android 11 அப்டேட் மீடியா கூட ஹீலியோ G96 ப்ராசஸர்லாம் 21,000 அந்த அளவுக்கு வெல்கம் ஃபியூச்சராக தோணல. உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே போய் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நீங்கள் ஆல்ரெடி Vivo Y75 4G ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் கீழே போய் கமெண்ட் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.